ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு குறிஞ்சி கதம்பம். நாம் இன்றைக்கி பாலக் கீரை முறுக்கு எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது பாலக் சக்லி அப்படின்னு கூட சொல்லுவாங்க. கர்நாடகாவில் இது ரொம்ப ஃபேமஸான ஒரு ரெசிபி. அங்கே சின்ன சின்ன டீ கடையில் கூட இந்த பாலக் முறுக்கு வச்சுருப்பாங்க. நாங்கள் பெங்களூரில் இருக்கும்போது அதை பார்த்து அங்கே கற்றுக்கிட்டேன். இந்த ரெசிபி ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபின்னு கூட சொல்லலாம். கீரை சாப்பிடாதவங்க கூட இந்த முறுக்கில் கீரை சேர்த்துருக்குன்னு சொன்னால் கூட நம்ப மாட்டாங்க, சாப்பிட்ருவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு தேவையான பொருட்கள்னு பார்த்திங்கன்னா, நான் இன்றைக்கி 2 கப் அரிசி மாவு, பச்சரிசி மாவு, நார்மலாக கடையில் வாங்கின அரிசி மாவு, 1/2 கப் வறுத்து அரைத்த உளுந்து மாவு, நல்லா எல்லாமே ஃபைன் பவுடராக இருக்கணும், சளிச்சு வச்சுக்கோங்க. 2 பச்சை மிளகாய், 1 டீஸ்பூன் சீரகம், 2 டீஸ்பூன் வெண்ணெய் அல்லது சூடான எண்ணெய், கீரை 15 இதழ்கள் இருக்கிற மாதிரி, உப்பு தேவையான அளவு. இப்போது காரத்திற்கேற்ப நீங்கள் பச்சை மிளகாய் கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்கலாம். 2 கரெக்டாக இருக்கும் 2 கப் அரிசிக்கு. இது கூட நம்ம கீரையும் சேர்த்து அரைச்சிக்க போகிறோம். கீரை நல்லா கழுவிடுங்க, மண் போக கழுவிட்டு பொடியாக கட் பண்ணி அதோட தண்டோடு சேர்த்து போட்டுக்கலாம். பெரிய இலைகளாக நான் ஒரு 15லேருந்து 20 இலைகள் எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு 15 இலைகள் எடுத்திருக்கேன். நீங்கள் இன்னும் கொஞ்சம் அதிகமாக சேர்க்குறதுனா கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா மை போல் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். நிறைய தண்ணி விட்டுட்டிங்கன்னா அந்த தண்ணி வேஸ்ட் ஆயிரும். நம்ம மாவுக்கு போக மிச்ச தண்ணி இருந்ததுன்னா வேஸ்ட் ஆயிரும். அதனால் மேக்ஸிமம் ஒரு 1/2 கப்லேருந்து 1 கப் அளவுக்கு தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது நம்ம ஒரு பவுலில் அரிசி மாவு, உளுந்து மாவு, ட்ரை இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் ஒன்றா சேர்த்து ஃபஸ்ட்டு கலந்துக்கணும். உளுந்து மாவு வந்து எப்படி அரைக்கிறதுங்கிற லிங்க் கூட நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன் பாருங்கள். இதுக்கு ஓமமை விட சீரகம் தான் நல்லாயிருக்கும் பாலக் சக்லிக்கு. அதனால் சீரகம் சேர்த்துருக்கேன். உப்பு தேவையான அளவு இதெல்லாம் சேர்த்து முதல்ல நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா நம்ம வெண்ணெய் சேர்த்துக்க போகிறோம். 2 டீஸ்பூன் வெண்ணெய் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு வெண்ணெய் வேண்டாம், வெண்ணெய் இல்லை அப்படின்னா நல்லா எண்ணெய் காய வச்சுருப்போம் இல்லையா முறுக்கு போடுறதுக்கு, அந்த எண்ணெயிலே சூடான எண்ணெய் 2 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. வெண்ணெய் சேர்த்தா நீங்கள் கையிலேயே பிசையலாம். பட் சூடான எண்ணெயாக இருந்ததுன்னா கையில் பிசையாமல் நீங்கள் ஒரு ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கிற கீரையை அப்படியே சேர்க்கக்கூடாது. ஏன்னா கீரை வந்து நல்லா அரைப்பட்டிருக்காது. கண்டிப்பாக அதில் வந்து துகள்கள் ஏதாவது இருக்கும். அப்படி இருந்ததுன்னா முறுக்கு பிழியவும் வராது. பிழிஞ்சிட்டா கூட உங்களுக்கு முறுக்கு எண்ணெயில் போடும்போது வெடிச்சிரும். அதனால் இது மாதிரி வடிகட்டிக்கலாம். நல்லா வடிகட்டிக்கோங்க. வடிகட்டிட்டு அந்த தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ அந்த தண்ணியிலேயே நம்ம பிசைகிறோம். தண்ணி பத்தாத மாதிரி இருந்ததுன்னா நம்ம நார்மல் வாட்டர் சேர்த்துக்கலாம். நீங்கள் நிறைய தண்ணி ஊற்றி அரைச்சிருந்தீங்க அப்படின்னா முதல்ல தனியாக வடிகட்டிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசைங்க. டக்குன்னு டைரெக்டாக இப்போ நான் சேர்த்த மாதிரி சேர்த்துறாதீங்க. இப்போ மாவு ரொம்ப தண்ணி மாதிரி ஆயிரும். ஸோ எனக்கு வந்து ரொம்ப கம்மியாக தண்ணி ஊற்றி அரைச்சதுனால பத்தாததுனால நான் நார்மல் வாட்டர் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா சப்பாத்தி மாவு கன்சிஸ்டன்சிக்கு பிசைஞ்சுக்கணும். ரொம்ப டைட்டாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப லூஸாகவும் இருக்கக்கூடாது. ஸோ இந்த கன்சிஸ்டன்சிக்கு பிசைஞ்சு வச்சுருங்க. இப்போ எண்ணெய் காய வச்சுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஸ்டார் அச்சு தான் எடுத்துருக்கேன். ஒரே ஒரு ஸ்டார் இருக்கிற மாதிரி எடுத்துகிட்டு அதை முள்ளு தேன்குழல் மாதிரி நம்ம ரவுண்டாக ஃபுல்லாக பிழியாமல் குட்டி குட்டியாக சின்ன சின்னதாக நம்ம நார்மல் தேன்குழல் பிழிவோம் இல்லையா, அந்த மகிழம்பூ முறுக்கு மாதிரி சுற்றாமல் இந்த ஸ்டார்லேயே நம்ம தேன்குழல் மாதிரி சுற்றி போட போகிறேன். ஸோ எப்போவுமே எண்ணெய் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இந்த மாதிரி குட்டி குட்டியாக சுற்றிட்டு நீங்கள் இந்த மாதிரி போட்டு எடுக்கணும். எந்த ஷேப்பில் வேணாலும் எந்த அச்சு வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணி போட்டுக்கலாம். உங்களுடைய விருப்பம்தான். ஒரு முறுக்கு போட்டுட்டு ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் கேப் கொடுத்து அடுத்த முறுக்கு போடுங்க. உடனே இமீடியட்டாக டக்கு டக்குன்னு போட்டிங்கன்னா அந்த பச்சை மாவு வந்து ஒரு முறுக்கும் இன்னொரு முறுக்கும் சேர்ந்து ஒட்டிக்கும், முறுக்கு எடுக்க வராது. அதனால் நீங்கள் ஒரே கரண்டி வச்சு சுற்றி சுற்றி போடுறீங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஒரு முறுக்கு போட்டு அடுத்த முறுக்கு சுற்றுற கேப்பில் அதுக்கு கொஞ்சம் வெந்துடும். இல்லை நீங்கள் முதலே சுற்றி வச்சுருக்கீங்க அப்படின்னா கொஞ்சம் வெயிட் பண்ணி போடுங்க. போட்டுட்டு அப்பப்போ திருப்பி விட்டுட்டு நல்லா அந்த பபிள்ஸ் எல்லாம் கம்ப்ளீட்டாக ஸ்டாப் ஆகிற வரைக்கும் நம்ம வேக விட்டு எடுக்கணும். கண்டிப்பாக சிம்லேயே வச்சுக்கோங்க. அதே மாதிரி ஓவர்லோடு பண்ணக்கூடாது. எப்போவுமே வந்து எண்ணெய் வந்து அளவாக தான் போடணும், எண்ணெயில் ரொம்ப போடக்கூடாது. ஸோ நல்லா பபிள்ஸ் எல்லாம் கம்ப்ளீட்டாக ஸ்டாப் ஆயிடுச்சு. இப்போ முறுக்கெல்லாம் எடுத்துடலாம். இந்த அரிசி மாவு தான் சேர்த்துருக்கோம் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு வந்து எண்ணெய் ரொம்ப இழுக்காது, நல்லாயிருக்கும். பார்க்கும்போது உங்களுக்கு கலர் தெரியல, நல்லா ஆற நல்லா க்ரீன் கலரில் வந்துடும் முறுக்கு. ரொம்ப சூப்பராக இருக்கும், நல்லா வாசமாக இருக்கும். இந்த சீரகம் சேர்த்துருக்கிறதுனால அவ்வளோ சூப்பராக இருக்கும். பாருங்கள், எண்ணெயெல்லாம் நல்லா வடிஞ்சிருச்சு. இப்போ ஏர்டைட் கண்டெய்னரில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். 1 வாரம் ஆனாலும் கெட்டு போகாது. ஸோ சூப்பராக பாலக்கீரை முறுக்கு தயாராகிடுச்சு. நீங்கள் வந்து இது வந்து கீரை சேர்த்துருக்கேன்னு சொல்லாமல் ஜஸ்ட் ஒரு கலர் தான் சேர்த்துருக்கேன்னு சொன்னிங்கன்னா யாருனாலையுமே நம்பவே முடியாது இல்லை கீரை இருக்குன்னு. அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். சப்போஸ் இன்றைக்கி நான் வந்து வெறும் நார்மல் வாட்டர்லேயே போட்டு கீரையை கழுவிட்டு அரைச்சி எடுத்துருப்பேன். நீங்கள் அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் ஹாட் வாட்டரில் கூட கீரை போட்டு கூட நீங்கள் அந்த மாதிரி அரைச்சி போடலாம்.
நல்லா சூடான தண்ணியில் இந்த கீரையெல்லாம் போட்டுட்டு கொஞ்சம் நேரம் ஒரு 5 to 10 minutes வச்சுருந்து எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா அரைச்சி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அதுவும் நல்லா தான் இருக்கும். பட் நம்ம வேக வைக்க போகிறோம் அப்படிங்கிறதுனால, எண்ணெயில் போட்டு வேக வைக்க போகிறோங்கிறதுனால நம்ம வந்து அந்த பிளான்ச்சிங் பண்ண தேவையே கிடையாது. இப்படியே பச்சையாகவே அரைச்சிக்கலாம். ஸோ இது கண்டிப்பாக நீங்கள் இந்த முறுக்கு ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். வாழ்க வளமுடன்.